ஹலோ கைஸ், வெல்கம் டு நிவி லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய டைப் ரைட்டிங் கிளாஸ் எக்ஸாமு. ஸோ அதனால் ஃபஸ்ட் டைம் வந்து நான் எக்ஸாம் எழுத போகிறேன். சரி, ஓகே, இன்னிலேருந்து ஒரு குட்டியாக விளாக் மாதிரி எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சேன். ஸோ அதனால் ஃப்ரைடே இன்றைக்கி, ஸோ ஃப்ரைடே ஈவினிங்லேருந்து ஒரு விளாக் வந்து கண்டினியூ பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த விளாக் உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நிவி லைஃப் ஸ்டைல் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே வந்தாச்சு. நிறைய வந்து கொஞ்சம் பிரிண்ட் அவுட் எடுக்க வேண்டியது இருக்குது, ஜெராக்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது, அப்பார்ட் ஃப்ரம் டைப்ரைட்டிங் எக்ஸாம். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே விலாகை கண்டினியூ பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். ஃப்ரைடே சாட்டர்டே விலாக். வாங்க விலாகை கண்டினியூ பண்ணலாம். ஃபஸ்ட்டு நானும் என் தங்கச்சியும் மார்க்கெட் போயிட்டு ஜெராக்ஸ் ஷாப்பில் போயிட்டு ஜெராக்ஸு, அதுக்கப்புறமா கொஞ்சம் பிரிண்ட் அவுட்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஜெராக்ஸ் எடுக்கிற ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதை மட்டும் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். ஓகே கைஸ், இப்போ வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். டைம் வந்து ஒரு 7:45 ஆகுது. இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். ஸோ கிளம்பிட்டு விலாகை வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஃபுல்லாக வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆதார் கார்டு, அப்புறம் அட்மிட் கார்டு எல்லாமே வந்து ஃபைல் பண்ணி வச்சாச்சு. இப்போ நாங்கள் கிளம்ப வேண்டியது தான். 9 o'clock வந்து அங்கே போகணும். பெரியார் காலேஜ். எனக்கு வந்து பெரியார் பாலிடெக்னிக் காலேஜ் தஞ்சாவூர் தான் வந்து சென்டராக போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் எங்கள் அம்மாவுக்கும் பாய் சொல்லிவிட்டு நானும் வந்து கிளம்பிட்டேன். 8 o'clock கிளம்பிட்டோம். 9 o'clock வந்து சென்டர் போயாச்சு. 10 o'clock வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ போகிற வழியெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு குட்டி குட்டியான கிளிப்ஸ் எல்லாமே வந்து எடுத்திருக்கேன். எல்லாமே ரெடி ஆகிட்டு நான் வந்து ஸ்கார்ஃப் எடுத்துகிட்டு வரலான்னு நினச்சேன். கடைசியில் அதை எடுத்துகிட்டு வரவே மறந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் பெரியார் காலேஜ்கிட்டையும் வந்துட்டோம். இது வந்து பெரியார் பாலிடெக்னிக் காலேஜ் வந்து எனக்கு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து பெரியார் மணியம்மை காலேஜ். ஸோ ஜஸ்ட்டு நான் போகும்போது அப்படியே எல்லாத்தையுமே வந்து ஷூட் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் அந்த காலேஜ்க்கு வந்து வரேன். எனக்கு பெருசாக வந்து பாலிடெக்னிக் காலேஜ் இருக்கிறத விட எனக்கு மணியம்மை இருக்கிறது தான் நல்லாவே தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து உள்ளே போனால் ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நான் வந்து செகண்ட் பேட்ச்சு. பெருசாக காலேஜ் உள்ள எந்த விலாகுமே எடுத்திருக்க மாட்டேன். ஏன்னா ஃபோன் வந்து எங்கள் அப்பா கிட்டே கொடுத்தாச்சு. ஏன்னா ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே அங்கே ஓடிட்டு இருந்துச்சு. எங்கள் சாரும் வந்திருந்தாங்க. காலேஜ் உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. வெளியில் ஃபுல்லாக நல்ல கார்டன் மாதிரி. காலேஜ் ரொம்ப ஓல்டிஷாக இருந்துச்சு. ரொம்ப பழமையான அந்த வின்டேஜோட ஸ்டைலில் இருக்கக்கூடிய காலேஜ் மாதிரி இருந்துச்சு. சூப்பராக இருந்தது. அண்டு போயிட்டு எக்ஸாம்லாம் பண்ணிவிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, சைன் போடாமல் வந்துட்டேன் அப்படின்றதுனால அவங்க யாருமே சைன் வந்து போடணுன்னே எதுவுமே மென்ஷன் பண்ணவே இல்லை. லாஸ்ட்டாக எங்கள் சார்கிட்டையும் நான் வந்து பேசிட்டு தான் வந்தேன். அப்பையும் சைன் கேட்கல. எங்கள் சென்டர்லேருந்து போன யாருமே சைன் போடாமல் போயிட்டோம். ஸோ அகெயின் வந்து சைன் போடணுன்னு சொன்னதுனால பாதி தூரம் நானும் எங்கள் அப்பாவும் போய் சைன் பண்ணிவிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் சிவகங்கை பார்க்குக்கு வந்து போயிருந்தோம். எங்கள் அம்மா, என் தங்கச்சி, நான் 3 பேரும். எங்கள் ஏரியாவில் வந்து பவர் கட், சோரியா அங்கே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. அதனால் அங்கே போயிட்டோம். அங்கே போயிட்டு நாங்கள் வந்து எங்கள் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் அங்கே போயிட்டு வந்து எங்கள் அம்மாவே குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அங்கே போயிட்டு காலிஃப்ளவர் மட்டும் கேன்டீன்லேருந்து வாங்கிட்டு சாப்பிட்டோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஸ்ட்ரைட்டாக நான் வந்து காலேஜில் இருந்து அங்கே போனதுனால ஒரு 1 hour தான் இருந்தோம். அதுக்கப்புறம் உடனே கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகேயா, இப்போ நீங்கள் வந்து நாங்கள் பார்க்கில் இருந்த வரையும் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் எனக்கு செம்ம டயர்டாகிடுச்சு. பிகாஸ் மார்னிங்கும் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அகெயின் வந்து ட்ராவல் பண்ண டயர்டே வந்து எனக்கு இருந்துச்சு. ஸோ அதனால் வீட்டுக்கு வந்தோடனே செம்மையாக தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலேஜில் வந்து ஒரு இங்கிலீஷ் ஸ்பீச்சில் வந்து நான் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கான லாஸ்ட் டேட் இன்றைக்கி வீடியோ ஷூட் பண்ணி அனுப்ப சொல்லியிருக்காங்க 3 minutes. ஸோ அதனால் நானும் என் தங்கச்சியும் வந்து கேமரா செட் பண்ணி வச்சுட்டு இப்போ தான் நான் கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இருக்கேன். ரெடி ஆகிட்டு ஸ்பீச்சுக்கான வீடியோஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணிவிட்டு அனுப்பணும். ஸோ அவ்வளோதான் இந்த விலாகு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த விலாக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நிவி லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் எல்லாமே வரப்போகுது. பாய்.